வெல்கம் டு மை யூடியூப் சேனல். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி யூடியூப்பில் வீடியோ போடுறதுன்னு பார்க்க போகிறோம். மேலே இருக்கிற வீடியோ ஐக்கானை தொட்டுக்கோங்க. தொட்டதுக்கடுத்து ரெக்கார்ட் பண்ணுறதுனா ரெக்கார்டு கொடுங்க, கோ லைவ்னு இருக்கும். அதை கொடுத்தோம்னா லைவாக வீடியோ போடலாம். இப்போ எந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ண போகிறோமோ அந்த வீடியோவை டச் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகும். லோடிங் ஆனதுக்கடுத்து உங்களுக்கு என்ன பேர் போடணும்னு சொன்னதோ டைட்டில் அந்த பேரை போட்டுக்கணுங்க. இப்போ நான் என் பேரை போடுறேன், ஹரிஹரன்னு. அதுக்கடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் என்ன எழுதணும்னு ஆசைப்படுறீங்களோ அதே எழுதிடுங்க. எழுதிட்டு ஹேஷ்டேக் போட்டு ஏதாச்சும் ஒன்று எழுதிடுங்க. எழுதினதுக்கடுத்து மேலே சென்ட் பட்டன் மாதிரி இருக்கும். அந்த சென்ட் பட்டனை கொடுத்தீங்கன்னா அது போஸ்ட் ஆகிடும். கீழே பப்ளிக் ப்ரைவேட்னு உங்களுக்கு இருக்கும். அதை மாற்றிட்டு பப்ளிக்னு கொடுத்துடணும். அப்போ தான் எல்லோரும் பார்க்க முடியும். இப்போ அந்த சென்ட் பட்டனை கொடுத்துட்டோம்னா அப்லோடிங் ஆகிட்டுருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறது. இதோட ஹைடெக்காக பண்ணோம்னா க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு நியூ டேப்பை ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. மேலே இந்த ஏரோ மார்க் மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். அதை தொட்டுட்டு டெஸ்க்டாப் சைடுன்னு ஒன்று இருக்கும். அதை டிக்கு கொடுத்துட்டு யூடியூப் பட்டனை தொட்டுருங்க. தொட்டோன்னே இப்படி வரும். உங்களுக்கு கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகும். லோடிங் ஆனதுக்கடுத்து மேலே நம்ம யூடியூப் சேனல் ப்ரொஃபைல் வரும். ப்ரொஃபைல் பேனர்லாம் எப்படி வைக்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ இந்த மேலே நம்ம யூடியூப் சேனலோட ப்ரொஃபைல் வந்துருச்சு. அதுக்கடுத்து அந்த இதை கொடுத்துட்டு அப்லோட் வீடியோ கொடுக்கணும். வீடியோ பட்டனை கொடுத்துட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லோடிங் ஆகிட்டுருக்கு. லோடிங் ஆனதுக்கடுத்து திருப்பியும் டெஸ்க்டாப் சைட் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கணும். பார்த்ததுக்கடுத்து செலக்ட் ஃபைல்ஸ் கொடுத்துட்டு டவுன்லோட் டாக்குமெண்ட்ஸில் போய்ட்டு உங்களுக்கு என்ன ஃபைல் கொடுக்கணுமோ அதை கொடுத்துக்குவேன். நான் வீடியோஸில் போய்ட்டு கவுண்டமணி சாரோட காமெடி டைலாக் கொடுக்குறேன். இந்த ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இது கொஞ்சம் லோடிங் ஆகிட்டுருக்கும். இப்போ வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் டைட்டில் போடணும். டைட்டில் நான் போட்டேன். போட்டதுக்கடுத்து டிஸ்கிரிப்ஷனில் என்ன எழுதணுமோ எழுதுங்க. நான் சும்மா ஏதாச்சும் ஒரு பேர் போடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் என்ன எழுதணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை எழுதிக்கிறீங்க. ஹேஷ்டேக்லாம் போட்டு எழுதுங்க. கீழே ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. நம்ம இப்படி எழுதி இருக்கும்போது அது தானாகவே ப்ராசஸ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து கீழே தம்பெயில் இருக்கும். தம்பெயிலில் இந்த ப்ளஸ் மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். அதை கொடுத்தோம்னா அது வரும். எனக்கு அது தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் இதில் இருக்க தம்பெயிலே கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கடுத்து கீழே கேட்பாங்க, இது மேடு ஃபார் கிட்ஸா இல்லை நாட் மேடு ஃபார் கிட்ஸான்னு. நான் நாட் மேடு ஃபார் கிட்ஸுக்கு தான் இதை போட்டிருக்கேன். அதனால் நாட் மேடு ஃபார் கிட்ஸ் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கடுத்து மேலே போயிடணும். திருப்பி போயிட்டு ரெண்டாவது பட்டன் தொட்டு அது எதுவுமே நம்ம பண்ண தேவையில்லை. தேர்ட் பட்டனில் போயிட்டு இங்கே ப்ரைவேட்டில் போட்டிருப்பாங்க வீடியோவை. அதை நம்ம முதல்ல பப்ளிக்கில் போடணும். பப்ளிக்கில் போடாமல் சேவ் கொடுத்தோம்னா சேவ் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி போயிட்டு அங்கேயே காமிக்கும் ரெட் கலரில். காமிச்சதுக்கடுத்து பப்ளிக்கை தொட்டுருங்க. பப்ளிக்கை தொட்டிங்கன்னா இங்கே கீழே சேவ்னு பட்டன் இருக்கும். அது சேவ் பட்டனை கொடுத்து சேவ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வீடியோ போயிடும், அப்லோட் ஆகிடும். ஏன்னா ஏற்கனவே அப்போயே ப்ராசஸ் ஆகிட்டு இருந்துச்சு, அதனால் அப்லோட் ஆகிடுச்சு. அப்லோட் ஆனதுக்கடுத்து இங்கே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மேலே இருக்க நம்ம சேனலோட ஐக்கானை தொட்டுருங்க. தொட்டதுக்கடுத்து கீழே யூடியூப் சேனல் யுவர் சேனல் வரும், அது தோங்க. தொட்டதுக்கடுத்து இப்போ நம்ம சேனலில் ஒரு ஐக்கான் இருக்கும். இங்கே நம்ம சேனலோட ஐக்கானை தொட்டோம்னா கீழே செலக்ட் யுவர் ஃபைல் அப்படின்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். வந்ததுக்கடுத்து அந்த ப்ளூ கலரில் இருக்கிறத தொட்டோன்னே கீழே டாக்குமெண்ட்ஸ்னு வந்துடும். உங்களுக்கு இப்போ என்ன சேனலுக்கு ப்ரொஃபைல் வைக்கணும்னு வந்துடும், அந்த ப்ரொஃபைல் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலுக்கு ஏற்கனவே ப்ரொஃபைல் வச்சுட்டு, ஆனால் உங்களுக்கான இன்னொரு தடவை வச்சு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்குது ப்ரொஃபைலை தொட்டு வச்சாச்சு. இப்போ இது அப்லோடிங் ஆகிட்டுருக்கு. அப்லோட் ஆனதுக்கடுத்து முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தேவையில்லாதனால நான் அப்லோடிங்கை கேன்சல் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து சேனல் பேனர் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். கேன்சல் பண்ணதுக்கடுத்து அந்த சேனல் பின்னாடி இருக்கிறத தொட்டோம்னா சேனல் பேனர் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லோடிங் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் லோடிங் ஆனதுக்கடுத்து கீழே ஒன்று வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரியே இது ப்ரொஃபைல் வைக்கிற மாதிரியே ப்ளூ கலரில் வரும். ப்ளூ கலரில் வர்றதுக்கு நம்ம ஏற்கனவே பேனர் வச்சுருந்தோம்னா அது கிவர் கேலரின்னு ஒன்று இருக்கும். அதை தொட்டுட்டு நம்ம ஏற்கனவே வச்சுருந்தது வரும். இப்போ நான் புதுசாக வைக்கிறோம்னா அது ப்ளூ கலரில் இருக்கிறத தொட்டுட்டு டாக்குமெண்ட்ஸ் போயிட்டு நம்ம என்ன இமேஜ் வச்சுருக்கோமோ பேனருக்குன்னு அதை அப்லோட் பண்ணணும். நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணதுனால அதை கேன்சல் பண்ணிக்கிறேன். நம்ம இதை விட சிம்பிளாக ப்ரொஃபைல் வைக்கணும்னா யூடியூப்குள்ளே போயிட்டு கீழே மேனேஜ் கூகுள் அக்கௌண்ட் ப்ளூ கலரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தொட்டுன்னு அடுத்து லோடிங் ஆகும். லோடிங் ஆகிட்டு ஒரு புது பேஜ் ஓப்பன் ஆகி அதில் கேமரா மாதிரி ஒன்று இருக்கும். அதில் செட் ப்ரொஃபைல் ஃபோட்டோ கொடுத்துட்டு சூஸ் ஃபோட்டோ கொடுக்கணும். நீங்கள் எந்த ஃபோட்டோ கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோவை தொட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். தொட்டதுக்கடுத்து அது உள்ளுக்கு போயிடும். நான் ஏற்கனவே வச்சதுனால எனக்கு தேவையில்லை, அதனால் நான் வெளில வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுவே நம்ம சேனலோட ப்ரொஃபைல். நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோவும் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.